Good morning champions, welcome to Great Zone. Myself Alagation and is Mr. Arvind Babu. நம்ம இன்னைக்கு ஸ்டூடெண்ட் இன்டர்வியூ செஷனில் வெல்டிங்கில் இருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் அதாவது ஃப்ளெக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதை அரவிந்த் பாபு என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஃபர்ஸ்ட் வாட் ஆர் தி ஃபங்க்ஷன் ஆஃப் ஃப்ளெக்ஸ்? ஃபங்க்ஷன் ஆஃப் ஃப்ளெக்ஸில் வந்து இட் இஸ் அலாயிங் எலமெண்ட் மேக்ஸ் த பீட் ஸ்ட்ராங்கர் ஈவன் இன் த பேரண்ட் மெட்டீரியல். அதே மாதிரி வந்து அடுத்து வந்து இட் ஃப்ளெக்ஸ் ஹெல்ப்ஸ் இன் அ ஹீட் ட்ரீட்மெண்ட் ஆஃப் பீட், ப்ரொடெக்ட்ஸ் த பீட் ஃப்ரம் அட்டாக்ஸ். அட்மாஸ்பியரிக் கேஸ்லேருந்து இந்த ஃப்ளெக்ஸ் வந்து இந்த பீடு வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. அதே மாதிரி வந்து இது எங்கன்னா ஆர்க் ஸ்டெபிலைசேஷன் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து இது வெல்டு போல் இஸ் விஸ்காசிட்டி. இந்த ஃபங்க்ஷன் ஆஃப் ஃப்ளெக்ஸ் மீன்ஸ் இது என்ன அப்படின்னா இட் இஸ் பெர்மிட் பெர்ஃபெக்ட் ஃபோக்கஸ் ஆன் மெட்டல். அதுதான் ஃபங்க்ஷன் ஆஃப் ஃப்ளெக்ஸ்னு அர்த்தம். ஸோ ரெண்டு மெட்டீரியலை வெல்டிங் மூலமாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு மெட்டீரியல் கடையில் பீட் ஃபார்ம் ஆகும். அது வந்து அட்மாஸ்பியரிக் கேஸால் பாதிப்படையாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த ஃப்ளெக்ஸு பயன்படுது. அது இல்லாமல் ஹீட் ட்ரீட்மெண்ட் ஆஃப் பீடுக்கு பயன்படுது. பீடை ஸ்ட்ராங் ஆகுது, அதுக்கு ஸ்டெபிலைஸ் பண்ணுது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் ஆஃப் ஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இதில் நல்லா ஞாபகம் வச்சுன்னா இட் அலோஸ் பெர்ஃபெக்ட் ஃபோக்கஸ் ஆன் மெட்டலுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த ஃப்ளெக்ஸ் எதாவது பெர்ஃபெக்ட் ஃபோக்கஸ் பண்ணுதுன்னா மெட்டலை ஃபோக்கஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது ஃப்ளெக்ஸ் கோட்டிங் மெட்டீரியல். டிஆக்சைடேஷன் எலமெண்ட் அப்படின்னா வந்து அலுமினியா, கிராஃபைடு, மேக்னீசியம். இது வந்து ஃபெரோசிலிகேன், இது வந்து ஃபெரோ மேக்னீசியம். ஸோ இதெல்லாம் வந்து டைஆக்சிடைசிங் எலிமெண்ட்னு சொல்லியிருக்காரு. அலுமினா, கிராஃபைடு, மெக்னீசியம், ஃபெரோசிலிகேட் அண்ட் ஃபெரோ மெக்னீஸ் இதெல்லாம் வந்து டைஆக்சிடைசிங் எலிமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஸ்லாக் ஃபார்மிங் காம்பனன்ட்ஸ் அதெல்லாம் யூஸ். அடுத்து ஸ்லாக் ஃபார்மிங் காம்பனன்ட்ஸ் வந்து அயன் ஆக்சைடு, சிலிக்கான் டை ஆக்சைடு, கால்சியம் ஃப்ளோரைடு, சிலிக்கான் ஃப்ளோரைடெலாம் யூஸ் ஆகுது. ஸோ அயன் ஆக்சைடு, சிலிக்கான் ஆக்சைடு, அடுத்து சிலிக்கான் ஃப்ளோரைடு இதெல்லாம் வந்து ஸ்லாக் ஃபார்மிங் காம்பனண்ட்டாக யூஸ் பண்ணலாம். அடுத்து ஆர்க் ஸ்டெபிலைசராக என்ன பயன்படுத்தலாம்? ஆர்க் ஸ்டெபிலைசராக வந்து கால்சியம் ஆக்சைடு, டைட்டானியம் ஆக்சைடு, மெக்னீசியம் ஆக்சைடு, சோடியம் ஆக்சைடு, இதில் வந்து எல்லாமே ஆக்சைடுன்னு வரும். ஸோ அதனால் ஆர்க் ஸ்டெபிலைசேஷனாக வந்து ஆக்சைடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஆர்க் ஸ்டெபிலைசருக்கு என்ன மெட்டீரியல் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது வெல்டிங் ஸ்ட்ரென்தனிங்க்கு என்ன கோட்டிங்? வெல்டு ஸ்ட்ரென்தனிங்க்கு வந்து என்னென்ன கோட்டிங் பண்ணால் குரோமியம், நிக்கல், கோபால்ட், வெனடியம் இதெல்லாம் வந்து வெல்டிங் ஸ்ட்ரென்தனிங்க்கு வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃப்ளெக்ஸு கூட வெல்டிங் ஸ்ட்ரென்தனிங்காக குரோமியம், நிக்கல், கோபால்ட், வெனடியம்லாம் யூஸ் பண்ணால் வெல்டிங் வந்து ஸ்ட்ரென்த்தாக மாற்றலாம்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது கேஸ் ஃபார்மிங் அப்படின்னா செல்லுலோஸ், கால்சியம் கார்போனைட். ஸோ கால்சியம் கார்போனைட், செல்லுலோஸ் பயன்படுத்தினால கேஸ் ஃபார்மிங் அவாய்ட் பண்ண முடியும். இதெல்லாம் ஃப்ளெக்ஸுக்கு பயன்படுத்துறதுனால. அடுத்தது லிமிடேஷன் ஆஃப் ஃப்ளெக்ஸ் கோட்டிங். லிமிடேஷன் ஆஃப் ஃப்ளெக்ஸ் கோட்டிங்கில் வந்து ஷார்ட் சர்க்யூட் கரண்ட், ஓப்பன் சர்க்யூட் கரண்ட், ஓப்பன் சர்க்யூட் வோல்டேஜ், டியூட்டி சைக்கிள் அப்படின்னு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் சர்க்யூட் கரண்ட் அப்படின்னா வந்து இந்த கரண்ட் ஃப்ளோ அண்ட் டச் த ஒர்க் பீஸ் பை எலக்ட்ரோடு போய் ஒர்க் பீஸை டச் பண்ணிச்சு அப்படின்னா அது வந்து ஷார்ட் சர்க்யூட் கரண்ட். இது வந்து எங்கே ரெக்வயர்னா ஆர்க் ஜென்ரேஷனில் வந்து இது யூஸ் பண்ணுவாங்க ஷார்ட் சர்க்யூட் கரண்ட். ஸோ எலக்ட்ரோடும் ஒர்க் பீஸும் டச் ஆகும்போது உருவாகக்கூடிய கரண்ட் வந்து ஷார்ட் சர்க்யூட் கரண்ட் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதாவது வெல்டிங் பண்ணும்போது ரெண்டும் டச் ஆகிடுச்சுன்னா ஒரு வைப்ரேஷன் நடக்கும் பாருங்கள், அப்போ நடக்கிற கரண்ட் தான் வந்து ஷார்ட் சர்க்யூட் கரண்ட்டு. அடுத்தது ஓப்பன் சர்க்யூட் கரண்ட். ஓப்பன் சர்க்யூட் கரண்ட்னா த கரண்ட் விச் ஃப்ளோஸ் வென் யூ மெயின்டைன் கேப். ஒர்க் பீஸுக்கும் எலக்ட்ரோடுக்கும் கேப் வரும். இங்கே வந்து டைரெக்டாக டச் பண்ணும். இது வந்து கேப் வந்துச்சு அப்படின்னாவே வந்து ஓப்பன் சர்க்யூட் கரண்ட் தான். இது வந்து V = A+BL. வினா வந்து வோல்டேஜ், எல்னா வந்து லென்த் ஆஃப் ஆர்க், ஏபினா வந்து கான்ஸ்டன்ட். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி போடணும். ஸோ ஓப்பன் சர்க்யூட் கரண்ட் ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்காரு. அதாவது ஒர்க் பீஸுக்கும் எலக்ட்ரோடுக்கும் கேப் இருக்கும்போது உருவாகக்கூடிய கரண்ட் வந்து ஓப்பன் சர்க்யூட் கரண்ட். கேப் இல்லாமல் ரெண்டுமே டச் ஆகிட்டு இருக்கும்போது உருவாகக்கூடிய கரண்ட் வந்து ஷார்ட் சர்க்யூட் கரண்ட். இது வந்து ஆர்க் ஜென்ரேஷனுக்கு வந்து பயன்படுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஓப்பன் சர்க்யூட் வோல்டேஜ். ஓப்பன் சர்க்யூட் வோல்ட்னா த அமௌண்ட் ஆஃப் வோல்டேஜ் டு ஜென்ரேட் நோ லோட் கண்டிஷன். நோ லோட் கண்டிஷனுக்கு ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து இது வந்து 80% வோல்டேஜ் வந்து கன்சியூம் பண்ணுது. 80% வோல்டேஜ் எங்கன்னா அட் த டைம் ஆஃப் ஷார்ட் சர்க்யூட் கரண்ட்டு. ஷார்ட் சர்க்யூட் கரண்ட் யூஸ் பண்ணும்போது 80% வோல்டேஜ் தான் வரும். இதில் என்னென்னா த ஓப்பன் சர்க்யூட் வோல்டேஜ் அப்படின்னா த அமௌண்ட் ஆஃப் வோல்டேஜ் ரெக்வயர்ட் நோ அமௌண்ட் ஆஃப் வோல்டேஜ் ரெக்வயர்ட் டு ஜெனரேட் த ஆர்க் அண்டர் நோ லோட் கண்டிஷனுங்கிறது தான் முக்கியம் அதில். ஸோ நோ லோட் கண்டிஷன் போது ஆர்க்கை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ வோல்டேஜ் தேவைப்படுதோ அதுதான் வந்து ஓப்பன் சர்க்யூட் வோல்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து டியூட்டி சைக்கிள்னா இது வந்து த அமௌண்ட் ஆஃப் டைம் டியூரிங் விச் த டிரான்ஸ்ஃபார்மர் வில் பி யூஸ்டு. டிரான்ஸ்ஃபார்மர் எப்போ வெல்டிங் யூஸ் பண்ணுறோமோ அந்த நார்மல் கண்டிஷனில் இருக்கிற பேர் தான் டியூட்டி சைக்கிள். ஸோ தி அமௌண்ட் ஆஃப் டைம் டியூரிங் விச் தி டிரான்ஸ்ஃபார்மர் வில் பி யூஸ்டு. ஸோ டிரான்ஸ்ஃபார்மரை யூஸ் பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் டைம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத வந்து
லோடிங் கண்டிஷன் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதா வந்து டியூட்டி சைக்கிள். இது வந்து என்னென்னா 60% யூஸ் பண்ணுவாங்க, நம்ம 10% வந்து ஃபாரினில் யூஸ் பண்ணுவோம், நம்ம வந்து 5% தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதோட பர்சன்டேஜ் ரேஷியோ சொல்லியிருக்காரு. இந்த செஷன் மூலமாக அவர்கிட்ட வந்து ஃபங்க்ஷன் ஆஃப் ஃப்ளெக்ஸ் தெரிஞ்சுக்கலாம், என்ன ஃப்ளெக்ஸ் மெட்டீரியல் வந்து பயன்படுத்தலாம், என்ன அப்ளிகேஷனுக்கு என்ன மெட்டீரியல் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கான். அடுத்தது வந்து லிமிடேஷன் ஆஃப் ஃப்ளெக்ஸ் கோட்டிங் பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து தேங்க்யூ சொல்லிடலாம். தேங்க்யூ.